வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது ரசகுல்லா. ரசகுல்லா செய்கிறது ரொம்ப ஈஸி. இது 2 பங்காக நல்லா உப்பி வரும். இது மாட்டுப்பாலில் செஞ்சோன்னா நல்லா சாஃப்டாக வரும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பன்னீர் செய்கிறதுக்கு 1 லிட்டர் பாலை பொங்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சை பழச்சாறு சேர்த்து கலந்தோன்னா பால் திரிஞ்சு பன்னீர் தனியாக வந்துடும். அதை ஒரு துணியில் வடிகட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிக்கோங்க. தண்ணியை ஃபுல்லாக பிழிஞ்சிட்டு நல்லா அழுத்தி சாஃப்டாக வர வரைக்கும் பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. ரசகுல்லா செய்கிறதுக்கு சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் சேர்த்து உருட்டின பன்னீரை சேர்த்து நெருப்பை மிதமான தீக்கு குறைச்சி வச்சுக்கோங்க. இது கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா உப்பி வரும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. நல்லா 2 பங்காக உப்பி வந்துருச்சு. சில் பண்ணி சாப்பிட்டோன்னா கடையில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோதான், ரசகுல்லா தயார்.